2 மாதத்துக்கு அப்புறமா இன்றைக்கி நம்ம vlog பண்ண போகிறோம். கொஞ்சம் பெரிய vlog தான். ஆக்சுவலாக ஏன் 2 மாதம் கேப் 4 வீடியோ போட்டு கம்னாயிட்டோம் அப்படின்னா, நம்மளோட மோட்டோ vlog செட்டப்பு கொஞ்சம் கரெக்டாக ப்ராப்பராக செட் ஆகலை. அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் கேட்ஜெட்ஸ்லாம் வாங்கி அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் சென்டரில் ஆஃபீஸில் நம்ம கடையில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால vlogs பண்ண முடியலை. இப்போது 2 ஸ்பெஷல் விஷயம். ஒன்று வந்துட்டு கொஞ்சம் பெருசு. எங்களோட கல்யாண நாளுக்காக என்னோடய ஒய்ஃப் எனக்கு ஆப்பிள் ஐஃபோன் கிஃப்ட் பண்ணாங்க. இதுக்கு மேலே நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அதெல்லாம் கேப்சர் பண்ண போகிறோம். குவாலிட்டி நீங்களே பார்த்து சொல்லுங்கள், வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றது. ஐஃபோன் எஸ்சி நான் பார்த்த வரைக்கும் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. 2வது ஹெல்மெட்டை அப்கிரேட் பண்ணியிருக்கோம். எஸ்எம்கே ஹெல்மெட் வாங்கியிருக்கிறோம். அந்த ஹெல்மெட் எப்படி இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ஹெல்மெட்டு. நேற்று ஈவினிங் தான் வாங்கினோம். செக் பண்ண வரைக்கும் vlog செட்டப் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நேற்று ஈவினிங் செக் பண்ண வரைக்கும் சூப்பராக நல்லா கிளாரிட்டியாக வந்ததுக்கு. இன்றைக்கி நாம் போக போகிற இடம் திருமலா திருப்பதி, ஆந்திர பிரதேஷில் இருக்குது. இங்கேருந்து 250 கிலோமீட்டர்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், என்னோட ரொம்ப ஃபேவரட்டான இடம். இன்றைக்கி டேட் 24 டிசம்பர் 2020. டைம் 6 o'clock ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் 5 o'clockலாம் கிளம்பணுன்ட்டு இருந்தேன். டைம் ஆகிடுச்சு எல்லாம் பேக் பண்ணுறதுக்குள்ளார. அண்ட் எத்தனை மணிக்கு ரீச் ஆகிறோங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். திஸ் இஸ் ருத்ராஸ் மோட்டோ அட்வென்ச்சர். ஆல்ரைட், திருமலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். திருப்பதி ஏழுமலையான் தரிசனத்துக்கு போகிறோம். இன்றைக்கி டிசம்பர் 24th 2020. டைம் 6:20 ஆகிப்போச்சு. நம்ம கிருஷ்ணன் கோயில் மார்கழிக்கு ஜெகஜோதியாக இருக்குது. சூப்பர். நமோ நாராயணாய. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாளைக்கு வைகுண்ட ஏகாதேசி. வைகுண்ட ஏகாதேசி முன்னிட்டு சொர்க்கவாசல் எல்லா பெருமாள் கோயிலையும் மேக்ஸிமம் திறப்பாங்க. திருப்பதியே ஜெகஜோதியாக இருக்கும். நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து திருப்பதி அரவுண்ட் 250 கிலோமீட்டர்ஸ். மலை மேலே வரைக்குமே 250 கிலோமீட்டர்ஸ் தான். ஆக்சுவலாக வைகுண்ட ஏகாதசி டிக்கெட் தான் புக் பண்ணணும்னு பார்த்தேன். அது ரொம்ப டஃப் காம்படிஷனாக இருக்குங்கிறதுனால அது ட்ரை பண்ணலை. சப்போஸ் கிடைக்கலன்னா போக முடியாதுங்கிறதுனால 24th புக் பண்ணலாம். 24th புக் பண்ணிட்டோம்னா சப்போஸ் கிடைச்சா 25th அப்படியே போட்டுக்கலாம், பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் 25th கிடைக்கல. ஸோ இன்னைக்கு நான் தரிசனம் மட்டும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற கோலாகலத்தை ஈவினிங் கேப்சர் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம். 2 மணி தரிசனம் போட்டிருக்கேன். இப்போ கோவிட்னால ரஷ் அவ்வளோ இல்லை லாஸ்ட் டைம் போகும்போது. ஆனால் இப்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க டிக்கெட்ஸு. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி ரஷ் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதுவும் நாளைக்கெல்லாம் செம்ம கூட்டம் இருக்கும். மேலே திருப்பதிக்கு கீழே டிக்கெட் இல்லைன்னா மேலே அலோவ் பண்ணுறதே இல்லை. ஒன்று ஃப்ரீ டிக்கெட் இருக்கணும். சென்னை ஹைவே வந்தாச்சு. ஒன்று ஃப்ரீ டிக்கெட் இருக்கணும், இல்லைன்னா 300 rupees டிக்கெட் கம்பல்சரி கையில் இருந்தால் மட்டும்தான் மேலே ஏறவே அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி லாஸ்ட் வீக்கில் இருந்து தான் பிலோ 10 இயர்ஸும் அபவ் 65 இயர்ஸ் அலோவ் பண்ணுறதுலன்னு ஆக்சுவல் ரூல் இருக்குது. பட் நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால அவங்களோட ஓன் ரிஸ்கில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவஸ்தானம் போர்டு சொல்லியிருக்கு. அதனால் இப்போதைக்கு யார் வேணாலும் திருப்பதிக்கு தரிசனம் பண்ண வரலாம். 6:40 ஆச்சு. பனி வேற லெவலில் வெளுத்து வாங்குது. ரோடு சுத்தமாக தெரியல. கம்பல்சரி லைட்டு போடாமல் ஓட்ட முடியாது.
மிஸ்ட்டு. அப்பா வேற லெவல். மழையே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு செம்ம மிஸ்டா இருக்கு. குளிர். நம்மளோட ஃபர்ஸ்ட் டோல்கேட்டை கிராஸ் பண்றோம். இப்போ வரைக்கும் அரௌண்ட் 50 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணியாச்சு. ஸ்டில் 200 கிலோமீட்டர்ஸ் மோர். இந்த 50 கிலோமீட்டர்ஸை 40 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம். 6:25க்கு எடுத்தோம், 7:05 ஆவரேஜ். இது 125cc பைக்குங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு 70-75 போனாலே போதும். ஆவரேஜாக மைலேஜும் நல்லா வரும், வண்டிக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஆறாமல் போகலாம். இப்போ வரைக்கும் அரௌண்ட் 70 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டோம். 6:20க்கு எடுத்தோம், 7:20 70 கிலோமீட்டர்ஸ் ஒரு மணி நேரத்துக்குள்ள ட்ராவல் பண்ணியிருக்கோம். இங்கே லைட்டாக ஒரு டீ பிரேக் எடுக்கலான் இருக்கேன் ஆம்பூரில். கிருஷ்ணகிரியிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு மொத்தம் 3 வழி இருக்குது. ஒன்று குப்பம் போய் குப்பம், பழமேர், சித்தூர், திருப்பதி. ரெண்டாவது ஹைவே கிருஷ்ணகிரிலேருந்து சிக்னல், கிருஷ்ணகிரிலேருந்து வேலூர் போயிட்டு வேலூர்லேருந்து சித்தூர், அது ஒரு வழி இருக்கு. தேர்ட் ஆப்ஷன் வந்துட்டு கிருஷ்ணகிரியிலேருந்து இதே ரோடில் இன்னொரு 15 கிலோமீட்டர்ஸ் போனால் மாதனூர் அப்படிங்கிற ஊர் வரும். அங்கேருந்து லெஃப்ட் எடுத்தோன்னா குடியாத்தம் வந்துடும். குடியாத்தம்லேருந்து சித்தூருக்கு ஒரு வழி இருக்குது. மொத்தம் 3 வழி இருக்குது. ப்ரோக்ராம்லேயும் ஒரு சின்ன சேஞ்சு. சித்தூர்கிட்ட காணிப்பாக்கம் கோயில் ஒன்று இருக்குது, விநாயகர் கோயில், சுயம்பு விநாயகர். அந்த கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், விநாயகரோடவே ஸ்டார்ட் பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக தான். குடியாத்தம் போய் தான் போக போகிறோம். எல்லாம் ஒரு 10-20 கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸில் தான் வரும் முன்ன பின்ன. அது குப்பம் ரோடு வந்து ஃபுல்லாக சிங்கிள் ரோடு, 2 லேன் ரோட்ஸ் தான். இது கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர்ஸ் நமக்கு 4 லைன் 6 லைன்ஸ் வந்துடும். 4 லைன் அண்ட் 6 லைன் கலந்து வரும். All right. நூறு கிலோமீட்டர் வந்தாச்சு. குடியாத்தம் தாண்டிட்டோம். ஆம்பூரில் டீ குடிச்சிட்டு எல்லாம் குடியாத்தத்துலேருந்து இங்கிருந்து எல்லாம் திருப்பதிக்கு நடந்து போகிறாங்க, பாத யாத்திரை.
நிறைய பேர் நடந்து போகிறாங்க. ஆக்சுவலாக நேற்று டெஸ்டிங் வீடியோ எடுத்துகிட்டு இன்றைக்கி வேறு அரௌண்ட் ஒரு 1 hour கிட்ட வீடியோ எடுத்திருக்கேன். அது மொத்தமாக பேட்ரி டவுன் ஆயிடுச்சு, மறந்தே போச்சு. அதனால் சார்ஜ் போட்டு விட்டுட்டேன். கோப்ரோவை சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆனதுனால சார்ஜ் போட்டு விட்டேன். அந்த கேப்பில் பார்த்தோன்னா இப்போ குடியாத்தம் வரைக்கும் வந்துட்டோம். அரௌண்ட் ஒரு 30 kilometers வந்தாச்சு. இன்னும் ஒரு 20 kilometersல பார்டர் ரீச் பண்ணிவிடுவோம். பரதராமி தமிழ்நாடு எண்ட் அந்த ஊரோட. அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ் வில் வெல்கம் அஸ். ஸ்ட்ரைட்டாக வேலூர் போயிட்டு கூட போயிருக்கலாம், ஒரே ஸ்ட்ரெச்சு. பட் ஃபுல் ஹைவேலேயே போயிட்டே இருந்தாலே போர் அடிக்கும். இதுனா சிங்கிள் ரோடு, கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸ்லோ பண்ணுவோம், நிறுத்துவோம். இன்னும் 150 kilometers நம்ம ட்ராவல் பண்ணணும். அப்படியே பாதிக்கு பாதி 250 kilometers திருப்பதிக்கு. இது இன்னொரு 20 kilometers போனால் பார்டர் வந்துடும். அப்படி ஒரு 120 kilometers. சூரியன் சூப்பராக இருக்கு. ஆக்சுவல் டைம் பார்த்தோன்னா இந்நேரத்துக்கு நம்ம அரௌண்ட் சித்தூர்கிட்ட இருந்திருக்கணும். இன்னும் சித்தூருக்கு 37 kilometers இருக்குது. ப்ளாக் பண்ணிகிட்டே போகிறதுனால கேமரா ஒர்க் ஆகுதா, மைக்கு ஒர்க் ஆகுதா? ஏன்னா நேற்றே டெஸ்டிங் வீடியோ பண்ணும்போதே கிட்டத்தட்ட ஒரு 10 kilometer கிட்ட சுற்றிட்டு பார்த்தோன்னா கேமராவை ஆன் பண்ணாமையே சுற்றிக்கிட்டு இருந்துருக்குறேன். அதுக்கப்புறம் கடைசியாக சும்மா ஆன் பண்ணி அப்புறம் செக் பண்ணேன். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சகஜமாக வரும். கொஞ்சம் எல்லாம் பழகணும். நல்லா பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் செட் ஆகிடும். எழுபது 75 வயசு இருக்கும் பெரியவர். அவர் கூட நடந்து போகிறார் இங்கேருந்துன்னா அப்போ அரௌண்ட் 150 kilometer. ஓ பலே, ரோடு செம்ம டேமேஜ். ஓ டைம் பொறுத்து காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலில் அவ்வளோ லேட்டாக வாய்ப்பு இல்லை. சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் தரிசனம். முடிஞ்சால் காணிப்பாக்கம் போயிட்டு போகிறேன், இல்லைன்னா டைரக்ட் திருப்பதி. %90 காணிப்பாக்கம் போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட டைம் பத்தலைன்னா கோயிலுக்கு போயிடுறோம். செம்ம ரோட் டேமேஜ். ரோட்லேயே கிணறு வெட்டி வச்ச மாதிரி இருக்குது. தெரிஞ்சு
பரதராமி, நம்ம தமிழ்நாடு பார்டர். அது இதில் ஸ்பீட் பிரேக்கர் வேறு, ரோடே ஸ்பீட் பிரேக்கரில் தான் இருக்குது, இதில் ரோடுக்கு நடுவில் ஸ்பீட் பிரேக்கர் வேறு. ஓ, எவ்வளோ பெரிய கிணறு. இது ஆறு, ஆற்றுல தண்ணி ஓடுது. இது குளம் குட்டை. இந்த வழியில் காரில் வந்தால் முடிஞ்சிடும். நைட்டில் இன்னும் சுத்தம். வேஸ்ட் ரோடு, வஸ்ட் ரோடு. தயவு செஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது திருப்பதிக்கு போகணுன்னா குடியாத்தம் ரோடு மட்டும் சூஸ் பண்ணிடாதீங்க. வெரி ஃபர்ஸ்ட் ரோடு. பெஸ்ட்டு வேலூர் போய் போகிறதே பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. என்னோட அசம்ஷனுக்கு திருப்பதிக்கு 3 வழி இருக்குது. தி பெஸ்ட் ரூட்டுன்னா வேலூர், சித்தூர், திருப்பதி. ஃபஸ்ட்டு பிளேஸ் அதுதான் தி பெஸ்ட் ரோடுனா. அதுலேயும் டேமேஜஸ் இருக்குது, பட் மற்ற ரோடை கம்பேர் பண்ணும்போது சூப்பர். இன்னும் அந்த சித்தூர் ரோடெல்லாம் டபுள் ரோட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டு முடிச்சிட்டாங்கன்னா தி பெஸ்ட் ரோடுனா திருப்பதிக்கு அதுதான். அரௌண்ட் இப்போது காரில் போனால் ஒரு 5 ஹவர்ஸில் போவோம் அப்படின்னா அந்த ரோடு ரெடி ஆகிடுச்சுன்னா 4 ஹவர்ஸில் ரீச் ஆகிடலாம் திருப்பதிக்கு. அந்த அளவுக்கு ரெடி ஆகிடும். செகண்ட் பிளேஸ்னால் குப்பம் போய் போகிறது. அது சிங்கிள் ரோடு தான், பட் அதுவும் ஓரளவுக்கு தான் டேமேஜ். இந்த அளவுக்கு இது ரோடு இல்லை. லாரி அப்படியே கீழே படுத்து எழுது. அம்மா, வாட் அ பியூட்டி. ஹேட்ஸ் ஆஃப் டு தட் லாரி டிரைவர். கீழே அப்படியே லாரி பள்ளத்தில் படுத்து எழுது. ஆல்ரைட், இப்போ நம்ம இருக்கிற இடம் ஹெரிட்டேஜ் காசிபென்ட்லா. அரவுண்ட் நம்ம டெஸ்டினேஷன்லேருந்து 200 கிலோமீட்டர் வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் 50 kilometers more to reach திருமலா. இங்கே வந்து பட்டர் மில்க் மட்டும்தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். மத்தியானம் லஞ்சு. மேலே திருப்பதிக்கு போய் பார்த்துக்கலாம். ஓகே, ஒரு ஹெரிட்டேஜ் பார்லரில் ஒரு 10 minutes பிரேக் எடுத்தாச்சு. இப்போது இங்கிருந்து திருமலாக்கு அரௌண்ட்
50 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இப்போ வரைக்கும் 200 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டோம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு பட்டர் மில்க் தான். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, ட்ராவலிங்க்கு பெஸ்ட்டான பிரேக்ஃபாஸ்ட்டு. 2 மணி தரிசனங்கிறதுனால வேறு எங்கேயும் இதுக்கு மேலே நம்மளால் போக முடியாது. இப்போவே 11:30 ஆகிப்போச்சு. ஸோ ஸ்ட்ரைட்டாக திருமலா தான். ரோடில் கூலிங்கெல்லாம் இல்லை, குழியில் தான் ரோடே இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லி நாம் இப்போது திருப்பதி அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இப்போது மேலே ஏறி தரிசனத்துக்கு போக வேண்டியது தான் பார்த்து. ஓகே, ஆல் ரைட், மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது அரௌண்ட் 22 கிலோமீட்டர்ஸ். இது ஆக்சுவலாக புது ரோடு. 25 இயர்ஸ் பேக் வந்துட்டு ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் ஒரே வழியாக தான் இருந்தது. ரொம்ப சின்ன ரோடு, போகிறதுக்கும் ஒரே வழி, வர இறங்குறதுக்கும் ஒரே வழிங்கும்போது ரொம்ப சிக்கலாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த வழியை போட்டாங்க. இது புது வழி. இதில் ஏர்பின் பென்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான் இருக்கும். ஒரு 3-4 ஏர்பின் பென்ஸ் தான் இருக்கும். ஏறும்போது 22 கிலோமீட்டர்ஸ் கம்பல்சரியாக 28 மினிட்ஸ் ஏறணும். கீழே டைமிங் நோட் பண்ணுவாங்க. மேலே வந்துட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக வந்தோன்னா ஓவர் ஸ்பீடிங்க்கு ஃபைன் கம்பல்சரி போடுவாங்க. அதே மாதிரி இறங்கும்போது 40 மினிட்ஸ் கம்பல்சரி இறங்கணும். அதுக்குள்ளார 30 மினிட்ஸ் 35 மினிட்ஸில் இறங்கிட்டோன்னா அதுக்கும் ஃபைன் உண்டு. ஸ்பீடை லிமிட் பண்ணோங்கிறதுக்காக இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. கீழே பேக் செக்கிங், டிக்கெட் செக்கிங்கு கம்பல்சரி. டிக்கெட் இருந்தால் தான் மேலேயே விடுறாங்க, இல்லைன்னா எல்லாரையும் திருப்பி தான் அனுப்புகிறாங்களே தவிர யாரையும் மேலே விடுறதில்ல. கொரோனாக்காக அந்த ரூல் இருந்தது. இப்போ வைகுண்ட ஏகாதசினால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. Kilometers. Alright friends, இதோட நம்மளோட வீடியோ முடியுது. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Let's see you in the next vlog. Tata, bye.